சேனல் சோஷியல் ட்ரீ. இன்னைக்கு நம்ம வீடியோல மே 15 அண்ட் மே 16 என்னென்ன செலிப்ரேட்டிங் டேஸ்லாம் இருக்குன்றத பத்தி தான் பார்க்க போறோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம். இன்னைக்கு என்ன டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஃபேமிலி டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே மதர்ஸ் டே என்ன ஃபாதர்ஸ் டே என்னன்னு தெரியும். பட் ஏன் இந்த ஃபேமிலி டே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே இருந்து ஃபேமிலிக்கு வரக்கூடிய சோஷியல் அண்ட் எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றத கற்றுக்கிறதுக்காக அவேர்னஸை கிரியேட் பண்ண டே தான் வந்து இது வந்து யூஎன் வந்து 1994 வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அதே சமயம் நம்ம ஃபேமிலி கூட ஒரு நல்ல பாண்டிங்கில், நல்ல அட்டாச்மெண்ட்டாக, நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த டே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த லாக்டவுன் டைமில் நம்ம எல்லாருமே நல்லா க்ளோஸ்டாக இருப்போம்னு நினைக்கிறேன். பட் க்ளோஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த சிம்பிளை பார்த்தோன்னே உங்களுக்கு ஆகணும்னு தோணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் அண்ட் சிம்பிள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அன்பு வெளியே எங்கேயுமே கிடைக்காது அப்படின்றத தான் இது காமிக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி கிட்ட க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டெப்பாவது எடுங்க. அண்ட் இன்னைக்கு இன்னும் சில டேஸ் இருக்குது, அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் டே, அதாவது அழிஞ்சு வரக்கூடிய உயிரினங்களுக்கான நாள் தான் இது ரிச்சர்ட் லின்னன் அப்படின்றவர் டிசம்பர் 28, 1973 வந்து அறிவிச்சிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாழ்ந்துட்டு இருக்க உலகம் வந்து ஹியூமன்ஸ்க்கானது மட்டும் இல்லை, அதில் நிறைய உயிரினங்கள் வந்து வாழுது அப்படின்னு. பட் நம்ம அதை எதையுமே கண்டுக்க மாட்டேங்கும். ஸோ வந்து அதை நம்ம கேர் பண்ணணும். அதே மாதிரி அழிஞ்சு வரக்கூடிய ஸ்பீஷிஸை வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான அவேர்னஸாக கிரியேட் பண்ண டே தான் இது. அண்ட் இந்த ஸ்பீஷிஸ்லாம் எப்படி அழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால மாற்றத்தினாலையும் உலகத்தில் ஏற்படக்கூடிய அழிவுனாலேயும் தான் வந்து அழிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் அந்த அழிவுகளை கிரியேட் பண்ணுறது மோஸ்ட்லி நம்மளாக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு கசப்பான உண்மை. அண்ட் இன்னைக்கு என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா, கங்காரு கேர் டே. இந்த டேவை பார்த்தோன்னே ஒரு வேளை அழிஞ்சு வர ஸ்பீஷிஸ்க்கு கேர் பண்ணுற மாதிரி கங்காருக்கும் கேர் பண்ணணும் போல நினச்சேன். பட் இது கங்காருஸ்க்கான டே இல்லை. இது பிறந்த குழந்தைலேருந்து 3 மாதம் வளரக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கான நாள் தான் இது. சில குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா, பிறந்த உடனே ஏதாவது ஒரு டிசபிலிட்டியோ டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். பட் வளர வளர அது சரியாயிரும். ஆனால் அந்த டைமில் அவங்க கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, தாயோட அரவணைப்பில் இருக்கணுன்றதுக்காக இந்த டேவை 2011 வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த அரவணைப்பில் இந்த டிசபிலிட்டியோ டிஸ்கம்ஃபர்ட்டோ சீக்கிரமாகவே சரியாயிரும் அப்படின்றதுக்காக இது வந்து அமைஞ்சிருக்கு. அண்ட் ஏன் இதுக்கு கங்காரு கேர் டேன்னு பேர் வச்சாங்கன்னு இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கங்காரு தன்னோட குட்டியை தன்னோட பவுச்சில் வந்து தூக்கிட்டே இருக்கும். உடம்போட உடம்பு அட்டாச் ஆகி அது நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை இது கூட கம்பேர் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் மே 16 வேர்ல்டு வைட் செலிப்ரேட் பண்ணக்கூடிய டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஃபிடில் டே. ஃபிடில் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட பார்க்க வயலின் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த டே வந்து அறிவிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோன்கெல் ஃபிட்லர் 2012 இந்த டே வந்து அறிவிச்சார். எதை பேஸ் பண்ணி அறிவிச்சார் அப்படின்னா, ஒரு ஆண்டோனியோ ஸ்டடியன் அப்படின்ற ஒரு இட்டாலியன் வயலின் கிராஃப்ட்ஸ்மேனோட இறந்த நாளை நினைவு கூறும் விதமாக தான் இந்த டே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஃபிட்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேவை செலிப்ரேட் பண்ணுங்கள். அண்ட் அது போக மே 15 அண்ட் மே 16 வேர்ல்டு வைடாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய நேஷனல் டேஸ் என்னெல்லாம் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாக கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.